Hi, welcome to Shruthiskitchendubai, Dubai lifestyle, travel vlog, tasty recipes. Let's cook together. Happy living from my kitchen to your heart. For more interesting videos, subscribe. Welcome to short series. யூஸ்வலாக நான் ஷாப்பிங் போகும்போது இந்த செக்ஷனுக்குள்ளே வரவே மாட்டேன். இதில் என்னென்னலாம் இருக்குது அப்படின்னு பார்க்கலான்னு தான் வந்தேன். இது ஃபுல்லாகவே ப்ராசஸ்டு ஃபுட்டு, வெஜ்ஜிலேருந்து நான்வெஜ் வரைக்கும் எல்லா கேட்டகரியிலையுமே ப்ராசஸ்டு ஃபுட்டாக இங்கே வச்சுருக்காங்க. இதில் டஹீனா, ஹமூஸு, க்ரீன் பீசஸ்ஸு, சிக் பீசஸ்லாம் கூட வச்சுருக்காங்க. இதில் நல்ல ஆஃபர்ஸ்லாம் போட்டிருக்காங்க. பை 2 get 1 ஃப்ரீ அந்த மாதிரி. கிட்னி பீன்ஸஸ், மஷ்ரூம்ஸு, ஃப்ரெஷ் ஃபார்ம்லேருந்து எடுத்த மாதிரியான நிலக்கடலெல்லாம் இதில் இருக்குது. இதில் மஷ்ரூம்ஸு, வெஜிடபிள்ஸு, ஸ்வீட் கார்னு, ரெட் கிட்னி பீன்ஸு, நான்வெஜ் ஐட்டம்ஸ்லேயுமே ஃப்ளாக்ஸ், டூனா மீட்டு, பீஃப் மீட்டு, கார்னர்டு பீஃபு, சிக்கன் மீட்டு, மெக்சிகன் ஸ்வீட் கார்ன்ஸு, இந்த மாதிரி நிறையா ப்ராசஸ்டு ஃபுட் எல்லாமே இங்கே இருக்குது. இங்கே நீங்கள் சிக் பீஸ் வாங்கிட்டு போனீங்க அப்படின்னா டக்குன்னு குக்கரில் ஒரு விசில் மட்டும் வச்சு எடுத்தால் போதும், சிக் பீசஸ் வெந்து வந்துடும். ஆனால் இது ப்ராசஸ்டு ஃபுட் அப்படின்றதுனால ரொம்ப குவிக்காக இருக்கும் குக் பண்ணுறதுக்கு. ப்ராசஸ்டு டின் கேன்டு ஃபுட்டில் ஹை சோடியம், கெமிக்கல் எக்ஸ்போசஸ்லாம் இருக்கிறதுனால உங்களோட ஹெல்த் ரிஸ்க்கை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு ஒரு 50% இருக்கும். ஸோ அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி கேன்டு ஃபுட்டு ஐட்டம்ஸை அவாய்ட் பண்ணிக்கலாம். கேன்டு ஃபுட்டில் என்ன ஃபுட் ஆட் பண்ணுறோமோ அதோட பெனிஃபிட் பொறுத்து தான் அது குட்டா பேடான்னு இருக்குது. இப்போ வெஜிடபிள்ஸ் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 700 to 900 mg பர் சர்விங் இருக்கும். இது ஆல்மோஸ்ட் டெய்லி லிமிட்டை தாண்டுது. ஸோ இதனால நம்மளோட பிளட் ப்ரெஷர் அண்ட் ஹார்ட் டிசீஸ் ரிஸ்க்கு இன்க்ரீஸ் ஆக சான்சஸ் இருக்குது. கேன்டு ஃபுட் ஐட்டம்ஸை அக்கேஷ்னலாக சாப்பிட்டா ஓகே. எவ்ரிடே பேசிஸில் சாப்பிடும்போது நமக்கு ஹை பிளட் ப்ரெஷர், ஹார்மோனல் டிஸ்ட்ரிபியூஷன், ஹையர் சுகர் இன்டேக்கு, லோயர் விட்டமின் குவாலிட்டி வந்துடும். நம்மளோட ஹெல்த்தை நம்ம தான் ரொம்ப டேக் கேர் பண்ணிக்கணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணிக்கோங்க. Subscribe for more interesting videos. Thank you for your love and support. Ishq you all.